பாஸ்டர் ஆண்டவர் உங்களையும் நிறைவாக ஆசீர்வதித்து நடத்துவார் என்று இயேசு கிறிஸ்துவின் இனிய நல் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நன்றி. காட் பிளஸ் யூ. ஆமென். நன்றி அம்மா. கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பு நடத்துவாராக என்று ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. தொடருங்கள் அம்மா. கர்த்தர் உங்களோடு கூட ஆமென். ஆமென். நன்றி பாஸ்டர். ஆமென். நன்றி. வானொலியோடு இணைந்திருக்கும் அன்பான நேயர்களாகிய உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நல் நாமத்தில் வாழ்த்துகிறேன். வழக்கம் போல தேவனை ஆராதிப்பதற்காக தேவனுடைய பாதத்தில் வந்து நிற்கிறோம். ஒரு மனமாக நாங்கள் தேவனை ஆராதிக்க போகிறோம். அதற்கு முன்பாக 108வது சங்கீதத்தை நாங்கள் வாசிக்க கேட்ட ஆராதனை கூடாக கடந்து செல்ல போகிறோம். தேவனே, என் இருதயம் ஆயத்தமாய் இருக்கிறது, நான் பாடி கீர்த்தனம் பண்ணுவேன், என் மகிமையும் பாடும். வீணையே சுரமண்டலமே விழியுங்கள், நான் அதிகாலையில் விழிப்பேன். கர்த்தாவே, ஜனங்களுக்குள்ளே உம்மை துதிப்பேன், ஜாதிகளுக்குள்ளே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். உமது கிருபை வானங்களுக்கு மேலாகவும் உமது சத்தியம் மேகமண்டலங்கள் பரியந்தமும் எட்டுகிறது. தேவனே, வானங்களுக்கு மேலாக உயர்ந்திரும், உமது மகிமை பூமி அனைத்தின் மேலும் உயர்ந்திருப்பதாக. உமது பிரியர் விடுவிக்கப்படும் பொருட்டு உமது வலது கரத்தினால் ரட்சித்து எங்கள் ஜெபத்தை கேட்டருளும். தேவன் தமது பரிசுத்தத்தை கொண்டு விளம்பினார், ஆகையால் களி கூறுவேன். சீகேமை பங்கிட்டு சுக்கோத்தின் பள்ளத்தாக்கை அளந்து கொள்ளுவேன். கீலேயாத் என்னுடையது, மனாசேயும் என்னுடையது. எப்ராயிம் என் தலையின் பெலன், யூதா என் நியாய பிரமாணிகன். மோவாப் என் பாத பாத்திரம், ஏதோமின் மேல் என் பாதரட்சியை எறிவேன், பெலிஸ்தியாவின் மேல் ஆர்ப்பரிப்பேன். அரணான பட்டணத்துக்குள் என்னை நடத்தி கொண்டு போகிறவன் யார்? ஏதோ மட்டும் எனக்கு வழிகாட்டுகிறவன் யார்? எங்கள் சேனைகளோடே புறப்படாமல் இருந்த தேவரீர் அல்லவோ? எங்களை தள்ளிவிட்டிருந்த தேவரீர் அல்லவோ? இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் மனுஷனுடைய உதவி விருதா. தேவனாலே பராக்கிரமம் செய்வோம், அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார். ஆமேன். நன்றி ஆண்டவரே, நன்றியோடு நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் நல்ல தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நேரத்தில் உம்முடைய பாதத்தில் வந்து நிற்கும் எங்களை உம்முடைய கண்கள் காணுவதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நீர் சகலத்தையும் படைத்த சர்வ வல்லவர் என்று ஸ்தோத்தரிக்கிறேன். உன்னதமான தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். சாத்தானின் அதிகாரங்களை எல்லாம் முறியடிக்க செய்யும் தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். பேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ள நோய்க்கும் எங்களை தப்புவித்த தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடும் போதெல்லாம் பதில் தருகிற தேவனாய் நீர் இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கும் எங்கள் மகத்துவமான தேவனே, உம்மை ஆராதிக்கிறேன். நீர் நீதிபரர் என்று உம்மை ஆராதிக்கிறேன். நீர் நிரந்தரமான தேவன் என்று உம்மை ஆராதிக்கிறேன். நீர் நித்தியமானவர் என்று உம்மை ஆராதிக்கிறேன். நீர் விசுவாசத்தில் பலம் தரும் தேவன் என்று உம்மை ஆராதிக்கிறேன். சகலத்தையும் படைத்த சர்வ வல்லவர் நீர் என்றும்மை ஆராதிக்கிறேன். நீரே எங்கள் கண்மலையும் கோட்டையும் அரணுமாய் இருக்கிறீர் என்றும்மை ஆராதிக்கிறேன். உம்மைத்தான் நாங்கள் நம்பி இருக்கிறோம் என்று சொல்லும் நேரங்கள் எல்லாம் எங்களை விடுவிக்கும் தேவனாகவும் எங்கள் பாதுகாப்பின் தேவனாகவும் நீர் இருக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நாங்கள் நம்பத்தக்க தகப்பன் நீர் என்றும்மை ஆராதிக்கிறேன். நாங்கள் நம்பும் தேவன் நீர் என்றும்மை ஆராதிக்கிறேன். நீரே எங்கள் வாழ்க்கைக்கு, எங்கள் குடும்பங்களுக்கு பெரியவர் என்றுமே ஆராதிக்கிறேன். எங்கள் வாழ்க்கைக்கு நீர் போதுமானவர் என்றுமே ஆராதிக்கிறேன். நீரே எங்கள் வாழ்வும் வழியும் சத்தியமுமாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சரீரத்தில் நீர் வாசம் செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என்னை நடப்பிக்கிற தேவன் நீராய் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய ஆலயமாய் நீர் வாழும் ஆலயமாக எங்கள் சரீரங்களை நீர் வைத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களில் நீர் வாசம் செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்தில் நின்று உம்முடைய வார்த்தைகளை தியானிக்க செய்பவரே, உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள செய்பவரே, உமக்கு நன்றி. ஒவ்வொரு பரிசுத்த வார்த்தைகள் மூலம் நீர் எங்களோடு பேசி எங்களுக்காக தந்த ஒவ்வொரு வார்த்தைகளுக்காகவும் உமக்கு நன்றி. நாங்கள் நம்பின உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் இருக்க பிடித்து உம்முடைய பாதத்தில் வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு வார்த்தைகளாலும் நீர் ஆசீர்வதிக்கிற தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் இதய விருப்பங்கள் மன வாஞ்சைகளை அறிந்து நிறைவேற்றும் தேவனாக, வார்த்தைகள் மூலம் எங்களை வழிநடத்தும் தேவனாக நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மாம்சமான யாவரும் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னவரே, பரிசுத்த ஆவியை எங்கள் மேல் நீர் ஊற்றுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதமான சிங்காசனத்தில் இருந்து பூமியின் மீதெங்கும் உம்முடைய கண்கள் நோக்கமா இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
நீர் படைத்த ஜனங்களை நீர் காணுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் படைத்த ஜனங்களையும் ஒவ்வொரு தேசத்தின் எல்லைகள் எங்கும் உம்முடைய பரிசுத்தமான நாமம் ஒவ்வொருவரின் வாயிலிருந்தும் இயேசுகின்ற அந்த வல்லமையான நாமம் நீர் ஒலிக்க செய்கிற கிருபைக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எங்கள் அடைக்கலமான தேவாதி தேவனே, எந்த ஒரு தீமையும் அணுகாமல் இம்மட்டும் எங்களை காத்தவரே, எங்கள் கூடாரங்களை அணுகாமல் காத்தவரே, நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை. அடைக்கலமானவரே, வடைகளின் ஆண்டவரே, இடுக்கண் வேளையிலே ஏற்ற துணை நீரே, உமக்கே ஆராதனை. உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. எரிகின்ற அக்கினி சூளை எதுவும் என்னை தொடுவதுமில்லை. ஆராதிக்கும் எங்கள் தெய்வம் எப்படியும் காப்பாற்றுவீர். உமக்கே ஆராதனை. உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. நீர் செய்ய நினைத்ததெல்லாம் தடைபடாது என்றறிவே. சகலத்தையும் செய்ய வல்லவர், அனைத்தையும் செய்து முடிப்பீர். உமக்கே ஆராதனை. உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருக்கும் எங்கள் தேவாதி தேவனே, உம்மை பணிந்து குனிந்து நாங்கள் ஆராதிக்கிறோம். உம்முடைய பாதத்தில் நாங்கள் மண்டியிட்டு உம்மை ஆராதிக்கிறோம். நீர் மகத்துவமான தேவன் என்று உம்மை ஆராதிக்கிறோம். நாங்கள் குடும்பமாக உம்முடைய பாதத்தில் பணிந்து நிற்கிறோம். பெயர் பெயராக நாங்கள் ஒவ்வொருவராய் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் மகத்துவமான தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் உன்னதமான தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் பரிசுத்தமான தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் பரலோகத்தில் வாழுகிற பரிசுத்தமானவர் என்று உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. வானத்தையும் பூமியையும் படைத்தவராகிய எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்கள் இரு கரங்களை நாங்கள் உயர்த்தி உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் கண்களை உம்மேல் பதிய வைக்கிறோம் தகப்பனே. எங்கள் கண்களை நாங்கள் உம்மை நோக்கி ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்காக தந்த பரிசுத்தமான அந்த வசனங்கள், எங்களுக்காக செய்த ஒவ்வொரு கிருபைகளுக்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன் ஆண்டவரே. அந்த பரிசுத்த வசனங்கள் எங்களுக்கு அற்புதங்கள் செய்தது ஆண்டவரே. வானமும் பூமியும் அழிந்தாலும் அழியாத அந்த வார்த்தைகள் எங்களுக்கு அற்புதமான வார்த்தைகளாக எங்களோடு பேசின வார்த்தைகள் ஆண்டவரே. நீர் அந்த வார்த்தைகளில் இருந்து எங்களோடு பேசின கிருபைகளுக்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களுக்கு வந்த கிருபைகள், எங்களுக்கு தந்த நீர் ஆசீர்வாதங்கள் எல்லாம் ஒவ்வொரு வார்த்தையாலும் எங்களை ஆசீர்வதித்த கிருபைகள் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. பாடல்களாலும் துதிகளாலும் நாங்கள் உம்மை உயர்த்தும் போது உம்முடைய கிருபைகளை எங்களுக்காக தருகிற தேவன்,
உம்முடைய கிருபைகளால் எங்களை ஆசீர்வதிக்கும் தேவன். உம்முடைய பரிசுத்தம் நிறைந்த நாமத்தை நாங்கள் உயர்த்தி உம்மை ஆராதிக்கிறோம். பரிசுத்தம் நிறைந்த நாமத்தை உயர்த்தி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. வானங்களில் விளங்கும் உம்முடைய கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். 1000 10,000 தேவனுடைய ரதங்களுக்காக ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரமாவி ஸ்தோத்திரமாவியானவரே. நட்சத்திரங்களை எல்லாம் பெயரிட்டு அவைகளை எண்ணி பெயரிட்ட தேவன் நீரென்றும் ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய அளவில்லாத அறிவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய அளவில்லாத அறிவுக்காக, ஞானத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. எங்களையும் நீர் தெளிந்த புத்தியை தந்து ஞானமாய் நீர் நடத்தி கொண்டு வருவதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய காருண்யம் பெரியது என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நாங்கள் வேண்டிக் கொள்ளதெல்லாம் எங்கள் வாழ்க்கையில் தருகிற நல்ல தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். அதிகாலையில் உம்முடைய சத்தத்தை கேட்க செய்பவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். அதிகாலையில் எங்களை தட்டி எழுப்புபவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் வாயில் துதிகளை தருபவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் மத்தியில் நீர் பிரசன்னமாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு புதிய நாளிலும் உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன் செல்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அந்த புதிய நாளில் நாள் முழுவதும் எங்களை நீர் கரம் பிடித்து நடத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சத்துருவின் சோதனைகள் எங்களை அணுகாமல் எங்களை சுற்றிலும் நின்று நீர் கண்மலையாக காத்து கொள்ளும் கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ஏழைகளின் புகலிடமும் எளியோரின் நம்பிக்கையுமாய் இருக்கும் எங்கள் தேவாதி தேவனே. எங்களை நேர் வழியாய் நடத்தி கொண்டு வருகிற தேவன் நீர். உம்முடைய பாதையில் எங்களை நடத்தி கொண்டு வருகிற தேவன் நீர். எங்கள் ஆத்மாவை நீர் நீதியின் பாதையில் நடத்தி கொண்டு வருவதற்காக நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எங்கள் பலவீனங்களை எல்லாம் நீர் சுமந்து கொள்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உள்ளங்கரங்களில் எங்களை வரைந்து வைத்து ஒவ்வொரு நாளும் எங்களை காண்கிற எங்கள் தேவாதி தேவனே, நீர் வல்லமையுள்ள தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உயிர் உள்ளவரை எங்களை காக்க வல்ல அற்புதமான தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் பலம் நீர் ஆண்டவரே. எங்கள் பலம் நீர் மட்டும் தான் ஆண்டவரே. நாங்கள் பலம் இழந்து போய் நிற்கும் போதெல்லாம் எங்களை பலத்தால் உடைக்கட்டும் தேவன் நீராயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆபத்தான நேரங்களில் எங்களை சுற்றி காக்கும் கண்மலையாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் வேண்டிக் கொள்ளும் போதெல்லாம் எங்களுக்கு பதில் தரும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய மேய்ச்சலின் ஆடுகளாக உம்முடைய கோலினால் எங்களை நடத்தி கொண்டு வருபவரே, நன்மையும் கிருபையும் எங்களை ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடரும் என்று சொன்னது தயவிற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தர் நீரங்கள் மேய்ப்பராய் இருக்கும் போது நாங்கள் தாழ்ச்சி அடைவதில்லை. கர்த்தர் நீரங்கள் ஆயனாய் இருக்கும் போது நாங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை தகப்பனே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய சமூகம் எங்களுக்கு இன்பமானது ஆண்டவரே. உம்மை நாங்கள் வாஞ்சியோடு தேடி வரும் போதெல்லாம் உம்முடைய சமூகம் எங்களுக்கு இன்பமானது. நீர் ஜீவனுள்ள தேவன் என்றும் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் சேனைகளின் கர்த்தர் என்றும் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. பலவீனமான நேரங்கள் எல்லாம் எங்களை பலத்தால் இடைக்கட்டுகிற தேவன் நீர் என்றும் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய பாதத்தில் வந்து நிற்கும் நாங்கள், உம்மை வாஞ்சியோடு தேடும் நாங்கள் என்றைக்கும் பாக்கியவான்கள் ஆண்டவரே. உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்கும் நாங்கள், உம்முடைய கிருபையின் கண்கள் எங்களை காணும் போது நாங்கள் பாக்கியவான்கள் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். அழுகையின் பள்ளத்தாக்கில் நடக்கும் போதெல்லாம் ஆனந்த நீரூற்று நீர்தானையா, அபிஷேகமலையும் நீர்தானையா. அழுகையின் பள்ளத்தாக்கில் நடக்கும் போதெல்லாம் ஆனந்த நீரூற்று நீர்தானையா, அபிஷேகமலையும் நீர்தானையா. சேனைகளின் கர்த்தாவே, ஜீவனுள்ள தேவனே, உம் சமூகம் எவ்வளவு இன்பமானதே.
உடலும் உள்ளமும் கம்பீர சத்தத்தோடு பாடி பாடி துதித்து மகிழ்கின்றது. என் தேவனே, என் ராஜனே, என் தேவனே, என் ராஜனே, உருவ நடந்திடுவேன், நடந்து சென்றிடுவேன், உமது கனமழையால் தினமும் நிரம்பிடுவேன். அழுகையின் பள்ளத்தாக்கில் நடக்கும் போதெல்லாம் ஆனந்த நீரூற்று நீர்தானையா, அபிஷேகமழையும் நீர்தானையா. வேறிடத்தில் வாழ்கின்ற 1000 நாளை விட ஒரு நாளுன் சமூகம் மேலானது. பலத்தின் மேல் பலம் அடைந்து பரிசுத்த வல்லமையால் நிறைந்து நிறைந்து நன்றி சொல்வேன். என் தேவனே, என் ராஜனே, என் தேவனே, என் ராஜனே, ஒருவ நடந்திடுவேன், நடந்து சென்றிடுவேன், உமது கனமழையால் நந்திடுவேன். அழுகையின் பள்ளத்தாக்கில் நடக்கும் போதெல்லாம் ஆனந்த நீரூற்று நீர்தானையா, அபிஷேக மழையும் நீர்தானையா. உமது ஆலயத்தில் உமக்காய் காத்திருப்போர் உண்மையிலே பாக்கியவான், பாக்கியவான்கள். என்ன நடந்தாலும் எப்போதும் துதிப்பார்கள், துதியால் அனுதினமும் நிறைந்திருப்பார்கள். என் தேவனே, என் ராஜனே, என் தேவனே, என் ராஜனே, ஒருவ நடந்திடுவேன், நடந்து சென்றிடுவேன், உமது கனமழையால் தினமும் நிரம்பிடுவேன். நன்றி ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன், உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. இம்மட்டும் எங்களை அற்புதமான விதமாக கரம் பிடித்து நடத்தின எங்கள் நல்ல தேவன் நீர். நாங்கள் உம்மேல் வைத்திருக்கும் விசுவாசத்திற்கு மேலாக எங்களுக்கு கிருபை அளித்த தேவன் நீர். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன், உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நாங்கள் விசுவாசத்தோடு உம்மை நோக்கி ஜெபிக்கும் நேரங்கள் எல்லாம் எங்களுக்கு இறங்கும் தேவனாய் நீர் இருப்பதற்காக, மனதுருகும் தேவனாய் நீர் எங்களோடு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை கண்ணோக்கி பார்க்கும் எங்கள் தேவாதி தேவனே, சுகத்தையும் பலத்தையும் தந்து எம்மை நடத்தும் தேவன் நீராய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக, எங்கள் பிள்ளைகளுக்காக, எங்கள் குடும்பங்களுக்காக நீர் இவ்வுலகிற்கு வந்த தேவன். உம்முடைய உம்முடைய கண்கள் பூமியெங்கும் மீது நோக்கமாய் இருக்கிறதற்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய கண்கள் எங்கள் மீது நோக்கமாய் இருக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய முகத்தை நோக்கி பார்த்த ஒவ்வொருவரையும் நீர் கைவிடாத தேவன் ஆண்டவரே. நீர் வெட்கப்பட்டு போக விடாத தேவன், நீர் புறம்பே தள்ளி விடாத தேவன். உம்முடைய கிருபையின் கண்கள் எங்களை காணுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சத்துருவின் கரத்தில் இருந்து எங்களுக்கு விடுதலை தந்த எங்கள் நல்ல தேவனே, நீர் விடுதலையின் தேவனாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சத்துரு எங்களோடு போராடும் நேரங்கள் எல்லாம் எங்களுக்காக நீர் சத்துருவோடு யுத்தம் செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவினிடத்தில் நீர் எங்களுக்காக பரிந்து பேசும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு ஆசீர்வாதமான வார்த்தைகளாலும் நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொன்ன அந்த வார்த்தைகளுக்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். அந்த வசனங்களை நாங்கள் எங்களுக்காக சுதந்தரித்துக் கொள்ளுகிறோம் ஆண்டவரே. எங்கள் குடும்பங்களில் இருக்கும் ஒவ்வொருவரையும் பெயர் பெயராக சொல்லி நாங்கள் நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொன்ன அந்த வார்த்தையை நாங்கள் ஒவ்வொருவரும் சுதந்தரித்துக் கொள்ளுகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை ஆசீர்வதிக்கும் தேவனும் மனதுருக்கம் உள்ள தேவனுமாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நாங்கள் மன்றாடி கேட்கும் நேரங்கள் எல்லாம்
எங்களுக்கு விசுவாசம் தரும் தேவனாய், எங்களுக்கு நம்பிக்கை தரும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொன்ன அந்த வார்த்தைகளுக்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உனக்கு மகாபெரிய பலமும் கேடகமுமாய் இருப்பேன் என்று சொன்ன வார்த்தைகளுக்காக உம்மை துதிக்கிறேன். என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்ற வார்த்தைகளுக்காக உம்மை துதிக்கிறேன். நான் உன்னோடு கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும் என்ற வார்த்தைகளுக்காக நான் உம்மை துதிக்கிறேன். நான் உன்மேல் கண்ணோக்கமாயிருந்து உன்னோடு என் உடன்படிக்கையை நிறைவேற்றுவேன் என்ற வார்த்தைகளுக்காக உம்மை துதிக்கிறேன். உன் ஆயுசு நாட்களை நான் பூரணப்படுத்துவேன் என்று சொன்ன வார்த்தைகளுக்காக நான் உம்மை துதிக்கிறேன். சகல ஜனங்களை பார்க்கலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்ற வார்த்தைகளுக்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். சகலவிதமான ஆறுதலின் தேவனாய், துன்பப்படுகிறவர்களுக்கும் துயரப்படுகிறவர்களுக்கும் சிறுமைப்பட்டவர்களுக்கும் நீர் ஆறுதல் செய்யும் தேவனாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் நீர் சகல நோய்களையும் எங்களை விட்டு விலக்கும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழை செய்யும் அற்புதம் நிறைந்த தேவன் நீராயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆபிரகாமின் தேவனாயிருக்கிற தேவன் நீர், எங்களுடைய தேவனுமாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உன் தேவனானவர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார் என்ற வார்த்தைகளுக்காக நான் உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. நீர் பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்று சொன்ன வார்த்தைகளுக்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நாங்கள் செல்லும் இடமெல்லாம் எங்களை கனப்படுத்தி மேன்மைப்படுத்துகிற தேவனாய் நீர் இருப்பதற்காக நான் உம்மை துதிக்கிறேன். உன் கற்பத்தின் கனியும் உன் மிருக ஜீவன்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொன்ன வார்த்தைகளுக்காக நான் உம்மை துதிக்கிறேன். நீ போகையிலும் வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்ற வார்த்தைகளுக்காக உம்மை துதிக்கிறேன். உனக்கு எதிராக எழும்பும் உன் சத்துருக்களை உனக்கு முன்பாக முறியடிப்பேன் என்றவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீ கையிட்டு செய்யும் வேலைகள் ஒவ்வொன்றும் ஆசீர்வதிக்கப்படும் என்றவரே நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளாக நீர் எங்களை பிரித்தெடுத்த தேவன். எத்தனையோ ஜனங்கள் மத்தியில் எங்களை உம்முடைய பாதத்தில் நின்று துதிக்க வைத்த தேவன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எங்களுக்கு முன்னே சென்று எங்களை கைவிடாத தேவனாய், கோணலானவைகளை எல்லாம் செம்மையாக்கும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். திகியாதே கலங்காதே, நான் உன் தேவன் என்றவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்றவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உங்கள் நடுவில் நான் அற்புதங்களை செய்வேன் என்றவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. என் கண்மலையான தேவன் நீர் துதிக்கப்படுவீராக. என் ரட்சிப்பின் தேவன் நீர் உயர்த்தப்படுவீராக. திரளான ஜனங்கள் மத்தியில் உம்முடைய பரிசுத்தம் நிறைந்த நாமத்தை நாங்கள் உயர்த்துவோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம் ஆவியானவரே. என் கண்மலையானவர் துதிக்கப்படுவீராக. என் ரட்சிப்பின் தேவன் உயர்த்தப்படுவீராக. என் கண்மலையானவர் துதிக்கப்படுவீராக. என் ரட்சிப்பின் தேவன் உயர்த்தப்படுவீராக. நீரன் கண்மலை, என் கோட்டை, என் ரட்சகர், என் தேவன், நான் நம்பும் துருகம், என் கேடகம், உயர்ந்த அடைக்கலம், இரட்சண்ய கொம்பு, என் பலனாகிய கர்த்தாவே, நான் உம்மில் அன்பு கோருவேன். ஆபத்தினாளில் எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ ஆதரவாயிருந்தீர். விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து நீர் தப்புவித்தீர். விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து நீர் தப்புவித்தீர். நீரன் கண்மலை, என் கோட்டை, என் ரட்சகர், என் தேவன், நான் நம்பும் துருகம், என் கேடகம், உயர்ந்த அடைக்கலம், இரட்சண்ய கொம்பு.
என்னிலும் அதிக பலவான்கள் பகைஞர்கள் நெருக்கும் போது நான் அபயமிட்டேன். உயரத்தில் இருந்து உங்கரம் நீட்டி என் கரம் பிடித்து தூக்கி விட்டி. நீரன் கண்மலை என் கோட்டை என் ரட்சகர் என் தேவன். நான் நம்பும் துருகம் என் கேடகம் உயர்ந்த அடைக்கலம் ரட்சண்ய கொம்பு. கால்களை மான்களின் கால்களை போலாக்கி உயர்தலங்களில் என்னை நிறுத்தினீரே. கைகளை போருக்கு பழக்குவித்தீரே. வெண்கலவில்லையும் வளைத்திடுவேன். நீரன் கண்மலை என் கோட்டை என் ரட்சகர் என் தேவன். நான் நம்பும் துருகம் என் கேடகம் உயர்ந்த அடைக்கலம் பிரச்சன்ய கொம்பு. நன்றி ஆண்டவரே, நீரின் கண்மலையாயிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் இரட்சணிய கொம்பாய் நீர் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் அரணும் கோட்டையும் நீராயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தை எங்களுக்காக நீர் தெரியப்படுத்தின தேவனாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தை தெரிந்து எங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து ஆசீர்வதிக்கிற தேவனாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அவன் என்னிடத்தில் வாஞ்சியாயிருக்கிறபடியால் நான் அவனை விடுவிப்பேன் என்ற வார்த்தைகளுக்காக நான் உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. தாழ்மையில் இருக்கும் எங்களை நீர் தயவாய் தூக்கி எடுத்த தேவன் என்று உம்மை துதிக்கிறேன். எங்கள் இல்லங்களில் நீர் எங்களோடு உலாவி வருவதற்காக உம்மை துதிக்கிறேன். தேவர் நீர் எங்கள் இருளை வெளிச்சமாக்கும் தேவனாக இருப்பதற்காக உம்மை துதிக்கிறேன். நீர் எங்களுக்கு பலத்த அரணாயிருந்து எங்கள் வழிகள் ஒவ்வொன்றையும் நீர் செவ்வாய்ப்படுத்தி தரும் தேவனாய் இருப்பதற்காக உம்மை துதிக்கிறேன். எங்கள் கால்களை மான்கால்களாக்கி உயர்ந்த தலங்களில் உம்மை நிறுத்துவதற்காக உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிற உமக்கு ஒப்பான தேவன் வேறு யாரும் இல்லை ஆண்டவரே. தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை போல நல்ல தேவன் வேறு யாரும் இல்லை என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் நீர் எங்கள் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்கிறதற்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆரோக்கியமும் பரிபூரண சமாதானமும் தரும் தேவனுமாய் நீர் இருப்பதற்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். பயப்படாதே, நான் உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயரை சொல்லி அழைத்தேன் என்றவரே. தாயின் கருவில் இருந்து நீர் எங்களை பெயரை சொல்லி அழைத்த தேவன் ஆண்டவரே. தாயின் கருவில் இருந்து நீர் எங்களை உமக்காக முன்குறித்த தேவன். எங்களை அறிந்த தேவன் நீராய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு ஆயன் தன் மந்தியை அறிந்திருக்கிறது போல எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் அறிந்திருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் மனவாஞ்சகளின்படி எங்களை நடத்தி வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு நன்றி ஐயா. சத்துருவின் ஒவ்வொரு வல்லமைகளையும் எதிர்த்து நிற்க எங்களுக்கு பலம் தருகிற தேவன் நீர். ஜெபிக்க எங்களுக்கு கற்றுத்தந்த தேவன் நீர். என் நாமத்திற்கு பயந்திருக்கும் உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும் என்றவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய நாமத்துக்கு பயந்து பயத்தோடும் பக்தியோடும் உம்முடைய பாதத்தில் நாங்கள் வந்து நிற்கும் நேரங்கள் எல்லாம் நீதியின் சூரியனாய் நீர் எங்கள் மேல் நிழலிடுகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீதியின் சூரியனாய் நீர் உம்முடைய கிருபைகள் எங்கள் மேல் இறங்குவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேவாதி தேவனே, எங்களுக்கு ரட்சிப்பை தந்தவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் இரக்கமுள்ள தேவனாய் ஆரோக்கியம் தந்தங்களை நடத்தி கொண்டு வரும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய சத்தத்திற்கு நாங்கள் செவிமடுக்கும் போது, உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் கடைபிடிக்கும் போதெல்லாம் எங்களை வியாதிகள் பலவீனங்கள் அணுக விடாமல் எங்களை காத்துக்கொள்ளும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மரண கட்டுக்கள் எங்களை நெருங்க விடாமல் நீர் காத்துக்கொள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் குடும்பங்களின் பரிகாரியாக நீர் இருப்பதற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். நாங்கள் போகும் இடமெல்லாம் உம்முடைய சமூகம் எங்களோடு வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே.
உம்முடைய பரிசுத்த நாமம் தரிக்கப்பட்டவர்களாக உம்முடைய பாதத்தில் நாங்கள் எங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ண எங்களுக்கு கற்றுத்தந்த தேவன் நீர். உமக்காக நாங்கள் காத்திருக்கும் போது எங்களை வெட்கப்பட்டு போகாமல் நீர் காத்துக்கொள்ளுகிற தேவன். ஆபத்தான நேரங்கள் எல்லாம் உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடும் நேரங்கள், இடுக்கண்களுக்கெல்லாம் எங்களை விலக்கி காத்துக்கொள்ளுகிற தேவன். எங்கள் கால்களை வலைக்கு நீக்கலாக்கி விடுகிற தேவன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நீதிமான்களாக நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடும் போது எல்லா விதமான உபத்திரவங்களுக்கும் விடுவிக்கும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு பரிசுத்த வசனங்களையும் எங்களுக்காக நீர் தந்து எங்களுக்காக நீர் அனுப்பி எங்களை குணமாக்கும் தேவன் நீரென்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். குணமாக்கின தேவன் நீரென்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். வாதியங்கள் கூடாரங்களை அணுகாமல் காத்து கொண்ட தேவன் நீரென்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். எத்தனையோ வாத நோய்கள் கொள்ள நோய்கள் வந்த போதிலும் எங்களை உம்முடைய கரத்தினால் மூடி மறைத்த தேவனாய் நீர் இருந்ததற்காக நன்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் விசுவாசத்தின்படியும் நம்பிக்கையின்படியும் எங்களை ரட்சித்த தேவன் நீர் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். பரிசுத்தமான உம்முடைய நாமத்தை எல்லாம் நாங்கள் சொல்லும் போது சத்துரு நடுங்குகிற அந்த தயவிற்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. வல்லமை உள்ள நாமத்தை துதிக்கிறேன். பரிசுத்தமான நாமத்தை துதிக்கிறேன். வியாதிகள் விலகியோடும் அந்த நாமத்தை துதிக்கிறேன். மரண கட்டுக்கள் தெரிபட்டு போகும் அந்த நாமத்தை துதிக்கிறேன். தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உமக்கு நன்றி ஐயா. எங்கள் வாழ்க்கையில், எங்கள் அன்றாட வாழ்க்கையில் உம்முடைய பலத்த கரத்தை நாங்கள் காண செய்யும் தேவனாய் நீர் இருக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. மட்டும் இந்த நாளில் உம்முடைய பாதத்தில் நின்றுமே ஆராதிக்கவும் துதிக்கவன் நீர் செய்த கிருபைகளுக்காக நான் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.